Hi friends, welcome to Kirthi Samayal. நான் கிருத்திகா. இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்பெஷல் டிஷ் பார்க்க போறோம். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச சுவையான பாவ் பஜ்ஜி எப்படி பண்றதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கட் பண்ண வேண்டிய வெஜிடபிள்ஸ் பார்த்துக்கலாம். நான் இப்போ 4 உருளைக்கிழங்கு, 3 தக்காளி, 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கியூப் வெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். வெண்ணெய் உருகினதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் பட்டாணி சேர்த்துக்கலாம். அப்புறம் பட்டாணி இப்போ நான் காஞ்ச பட்டாணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பச்சை பட்டாணினா அப்படியே யூஸ் பண்ணலாம். காஞ்ச பட்டாணினா ஒரு 2 hours ஊற வச்சு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு கப் கேப்சிகம் கட் பண்ணி வச்சதும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு தேவையான அளவு போட்டுக்கலாம். அப்புறம் தக்காளி 3 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இப்போ ஆட் பண்ணிக்கலாம். காய் வேகிற அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் 2 கப் வாட்டர் ஆட் பண்ணுறேன். இப்போ பேனை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேகட்டும். மீன்வெல் பாவ் பஜ்ஜி பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு 5 பாயிண்ட் பற்றி பேசலாம். பாவ் பஜ்ஜி எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னு கெஸ் பண்ண முடியுமா? ஏன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டே ரீசெண்டாக வந்ததாக தான் நம்ம நினைப்போம். ஆனால் பாவ் பஜ்ஜி டிஷ் ஃபஸ்ட்டு பண்ண ஆரம்பித்தது 1850ஸ்லேயே. செகண்ட் பாயிண்ட், பாவ் பஜ்ஜி எங்கே ஒரிஜினேட் ஆச்சுன்னா மும்பையில் இருக்க டெக்ஸ்டைல் ஸ்ட்ரீட்டில் செய்ய ஆரம்பித்தாங்க. தேர்ட் பாயிண்ட், 1850ஸ்லேயே அமெரிக்காவில் சிவில் வார் நடந்தப்போ அங்கே காட்டனோட தேவை அதிகமாக இருந்துச்சு. அதனால் இந்தியாவிலேருந்து காட்டன் நிறைய இறக்குமதி பண்ணாங்க. அப்போ மும்பையில் தான் இந்தியாவோட டெக்ஸ்டைல் ஹப்பாக இருந்துச்சு. ஸோ காட்டனோட டிமாண்ட் அதிகமாக இருந்தனால மும்பையில் மில் டே அண்ட் நைட் ஃபங்க்ஷன் ஆகணும். ஸோ மில் ஒர்க்கர்ஸ் டைமுக்கு வீட்டுக்கு போக முடியாத நிலமையில இருந்தாங்க. அவங்களுக்கு அன்டைமில் ஃபுட்டு வேணுங்கிறதெல்லாம் தேவைப்பட்டுச்சு. ஃபோர்த்து பாயிண்ட், இந்த ஃபுட் அன்டைம்லையும் அவைலபிளாக இருக்கணுங்கிறதுக்காக ஸ்ட்ரீட் ஃபுட் வெண்டார்ஸ் அந்த டேயோட மீதம் இருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் மேஷ் பண்ணி ஒரு டிஷ் ப்ரிப்பேர் பண்ணாங்க. பன் கூட வச்சு அதை சர்வ் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுதான் பாவ் பஜ்ஜி. ஃபிஃப்த் பாயிண்ட், ட்ரெடிஷ்னலான பாவ் பஜ்ஜி மும்பையில் எங்கே கிடைக்கும்னா சர்தா பாவ் பஜ்ஜி அப்படிங்கிற கடையில் கிடைக்கும். இப்போ நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். நல்லா பேஸ்ட் ஆகிற அளவுக்கு மேஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி வரும். இப்போ நல்லா ஸ்மாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு ஷிஃப்ட் பண்ணிடலாம். நம்ம ஒரு கியூப் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பட்டர் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் இப்போ கொரியாண்டர் லீவ்ஸ் நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிக்கலாம். கஸ்தூரி மேத்தி அப்படிங்கிறது வெந்தயக்கீரை இருக்கு இல்லைங்களா, அதை ட்ரை பண்ணி ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருப்பாங்க. இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே கிடைக்கும். மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாவ் பஜ்ஜி மசாலா இதுக்கப்புறம் ஆட் பண்ண போகிறோம். பாவ் பஜ்ஜி மசாலாலேயே காரம் இருக்குங்கிறனால நம்மளுக்கு மிளகாத்தூள் கம்மியாக போட்டாலே போதும். பாவ் பஜ்ஜி மசாலா பவுடர் ரெடிமேடாக கடையிலேயே கிடைக்கும். இப்போ நான் போடுறது வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணது. இது எப்படி செய்யணுங்கிறது செப்பரேட் வீடியோவாக போடுறேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணி விடுறேன். இப்போ அந்த மசிச்சு வச்ச இதை ஆட் பண்ணுறேன். நல்லா பண்ணிக்கலாம். நான் 1 கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போது பன் கட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம்.